ஹலோ சார், அதாவது இப்போ நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். அவன் வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கும்போது ஃபர்ட்டிங் ப்ராங்க் பண்ண போகிறோம். இந்த மாதிரி திடீர்னு பண்ணும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்மளை அடித்து துரத்துறாங்களான்னு பார்க்கலாம். இந்த ப்ராங்க் பிடிச்சிருந்தா நீங்கள் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறையா ப்ராங்க் நம்ம பண்ணலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரவுண்டு மொத்தம் ஆளுங்க இருக்கலாம், ஆனா ஆடியன்ஸ் எல்லாரும் ஒருத்தரை மட்டும் தான் பார்ப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கியா? ஆட்ட நாயகன். என்னடா சாப்பிட்டு அழுகா வேலையெல்லாம் பாக்காதீங்க. ஏன்டா கம்முன்னு பாருங்களா. சரி என்ன உட்காந்து இருக்கும் போது இப்படியா பண்றீங்க? கொஞ்சமா பண்ணிட்டு நீங்க பாட்டி விட்டுட்டு இருக்கிறானுங்க. என்னன்னு கேளுங்க. அது என்னடா கொஞ்சம் பொறுப்பு இல்லாம என்ன சாப்பிட்டானே தெரியல. என்ன பண்றானே இது மாதிரி விட்டுட்டு இருக்கிறான். ஏன்டா இப்படி பண்ற? சட்டி கிழிஞ்சிடும் போது என்னடா போகும்போது விட்டுதான் வரீங்களா?